எப்போவுமே வெங்காயம் கட் பண்ண உடனே யூஸ் பண்ணிடுங்க. வெங்காயத்தை கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணாதீங்க. எப்போவாச்சும் இந்த மாதிரி வெங்காயம் நிறையா கட் பண்ணி வச்சு மீதம் ஆயிடுச்சுன்னா அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா அதை எடுத்து யூஸ் பண்ணும்போது வெங்காயத்தில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்க இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கட் பண்ண வெங்காயத்தை போட்டுருங்க. இது மேலே 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வெங்காயத்தை நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது எந்த வித ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். பை.